நான் அடினோவுக்கு ஒரு 9 வோல்ட் அடாப்டர் கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு ட்ராக் ரெகுலேட்டர் மூலயமா நம்ம வீட்டில் இருக்கிற சீலிங் ஃபேனை கண்ட்ரோல் பண்ணுறத ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ ஃபேன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெகுலேட்டர் மூலயமா ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு எல்சியில் காட்டுற வேல்யூஸ் கரண்ட் 0, வாட்ஸ் வந்து 0.002. ஸோ 002 அதனால அது வந்து அந்த வாட்ஸ் வந்து அது பெருசாக நம்ம கன்சிடர் பண்ண வேணாம். அது பிலோ எண்டில் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீஃபாக தெரியும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெகுலேட்டரை இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். இப்போ ஐ திங்க் 1ல் வச்சுருக்கேன். ஸோ ஃபேன் ரொம்ப ஸ்லோவாக சுற்றுது. ஸோ அதுக்கான கரண்ட் ரேட்டிங் பார்த்திங்க அப்படின்னா 0.20, 2021 அப்படின்னு சொல்லிட்டு ஆசிலேட் ஆகிட்டே இருக்குது. அந்த ஒரு வேல்யூஸ் வந்து டிஃபரன்ஷியேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. வாட்ஸ் வந்து 45.45லேருந்து 48 வரைக்கும் ஆசிலேட் ஆகிட்டே இருக்குது. இப்போ ஃபேனோட ஸ்பீடை நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ கரண்ட் ரேட்டிங் அண்ட் வாட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அகைன் ஃபேனோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ ஃபேன் வந்து 2 ஸ்பீடில் ரன் ஆகிட்டே இருக்கு. அதோட கரண்ட் ரேட்டிங் அண்டு வாட்ஸ் ஷோ ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து 230 வோல்ட்டுங்கிறது ஃபிக்ஸடாக வச்சுருக்கேன். ஏதோ ஒரு வேல்யூ ஃபிக்ஸடாக இருக்குங்கிறதுனால 230ங்கிற வோல்டேஜை ஃபிக்ஸடாக வச்சுருக்கேன். நம்ம தேவைப்பட்ட கரண்ட் சென்சார், வோல்டேஜ் சென்சார் வச்சுட்டு வோல்டேஜை மானிட்டர் பண்ணி இன்னும் எக்ஸாக்டாக கொண்டு வந்துக்கலாம். தென் ஸ்பீடை ரைஸ் பண்ணுறேன். ஃபேன் வந்து ஸ்பீட் 4ல் சுற்றிட்டுருக்கு. ஸோ அப்போ அது இருக்கக்கூடிய கரண்ட் ரேட்டிங்ஸ் அண்ட் வோல்டேஜ் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸ்பீட் 5 இதுதான் ஃபைனல். ஸ்பீட் 5ல் கரண்ட் வந்து 0.27 ஆம்ஸ் எடுக்குது. வாட்ஸ் வந்து 61, 59 to 61 அந்த ரேஞ்சில் ஆசிலேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இது இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணுறேன் ஸ்பீடை. உங்களுக்கு கரண்ட்டும் வாட்ஸும் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் 60 வாட்ஸ் நியர்லி எடுக்குது அது. ஸோ இப்போ நான் வந்து ஆவரேஜாக குறைச்சிட்டே இருக்கேன் அந்த ரெகுலேட்டரை. இப்போ வந்து ஸ்பீட் 1ல் இருக்குது. ஸோ அதனால் 0.17 ஆம்ஸ் காட்டுது, 38 வாட்ஸ் காட்டுது. தென் நான் ஃபுல்லாக அதை ஷட் டவுன் பண்ணிட்டேன் ஃபேனை. கரண்ட் 0, வாட்ஸ் 0. ஸோ டோட்டலாக ஃபேனோட ஸ்பீடை இந்த மாதிரி நம்ம வேரி பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இது கொஞ்சம் பழைய ஃபேனுங்கிறதுனால கொஞ்சம் ரேட்டிங் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 0.1, 0.2 டிஃப்ரென்ஷியேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த ஆசிலேஷன்ஸ் இருக்குது. ஸோ Arduino மைக்ரோ கண்ட்ரோலர்ஸ் இது வந்து நம்மளோட அஃபிஷியல் போர்ட் டிசைன் இது. ஸோ அதுலேருந்து கரண்ட் சென்சார் கனெக்ட் பண்ணி இந்த ப்ராசஸை அவுட்புட்டாக எடுத்திருக்கேன். இது ஓகே அப்படின்னா அடுத்து இதோட அவுட்புட்டை SD கார்டில் போட்டு லைவாக வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம்.
எடுத்துகிட்டு நம்ம பிசியில் போட்டு இதில் அந்தந்த மொமெண்ட்டில் எவ்வளோ வேல்யூஸ் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டேட்டாஸ் வந்து டேட்டா லாக் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்க்யூ.